லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன், ஃபகத் ஃபாசில், ராணா நடிப்பில் டிஜே ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் வெற்றி நடை போடுகிறது. நியூஸ் 7 தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். தமிழகம் முழுவதும் எதிர்பார்த்ததை விட அதிதீவிர மழை பெய்து வருகிறது. சாலையோரங்களில் தண்ணீர் தேங்கிக் கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை கடந்த 2 நாட்களாக எடுத்து வந்தாலும் இன்றைக்கும் களத்தில் ஒரு பக்கம் அமைச்சர்கள் அனைவரும் நிற்கிறார்கள். இந்த சூழலில் வருவாய் மற்றும் பேரிடர் மீட்புத்துறை அமைச்சர் திரு KKSSR ராமச்சந்திரன் நம்முடன் இணைப்பில் வந்திருக்கிறார். இந்த சிறப்பு அமர்வில் என்னென்ன அரசு நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறது என்பதை பகிர்ந்து கொள்ள இருக்கிறார். வணக்கம் சார். சார், நான் பேசுறது உங்களுக்கு கேக்குதா? வணக்கம். வணக்கம்மா. வணக்கம்மா. கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பே ஆலோசனை கூட்டங்கள் நடத்தப்பட்டது. தொடர்ந்து அதற்கான வணக்கம்மா பேசலாம். கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பே ஆலோசனை கூட்டம் நடத்தப்பட்டது. எதிர்பார்த்ததை விட 6 மணி நேரத்துல 10 சென்டிமீட்டர் மழை பொழிவை எதிர்பார்த்தீங்களா? இப்ப அதற்கு எந்த அளவிற்கு மீட்பு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது? கடந்த ஒரு மாத காலமாகவே நம்ம முதலமைச்சர் இந்த வடகிழக்கு பருவமழை எதிர்நோக்கி உயர் அதிகாரிகள் எங்களை போன்ற அமைச்சர்கள் அத்தனை பேரையும் விரைவுபடுத்தி வேலை செய்ய சொல்லியிருக்கார்கள். ஆகவே எல்லா அமைச்சர்களும் அந்தந்த மாவட்டங்களில், நம்முடைய சென்னை மட்டும் இல்லை, அந்தந்த மாவட்டங்களில் அந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய சென்னையில் மட்டும் காலையில் 8 மணி முதல் மாலை 4:30 வரை 9.4 சென்டிமீட்டர் மழை பெய்திருக்கிறது. அதற்கு வேண்டிய தகுந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். களத்தில் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அண்ணன் நேரு அவர்களும், சுகாதாரத்துறை அமைச்சர், மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களும், HRNC மினிஸ்டர் அவர்களும் எல்லாம் களத்தில் இருக்கிறார்கள். சட்டமன்ற உறுப்பினர்கள் அவர்களும் அந்தந்த பகுதியில் களத்தில் இருக்கிறார்கள். நேற்று இரவு 11:30 மணி அளவிலேயே நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்கள் இரவே போய் எல்லா பகுதியும் பார்த்துவிட்டு காலையில் 3:30 மணி 4 மணிக்கு தான் வீட்டுக்கே திரும்பி இருக்கிறார்கள். இன்றைக்கும் காலையில் எல்லா பகுதியும் பார்த்து விட்டு இந்த மையத்துக்கு வந்தார்கள். கார்ப்பரேஷனுடைய அந்த அவசர கால மையத்துக்கு சென்றார்கள். ஆகவே அரசு இயந்திரம் முழு வீச்சில் வேலை நடந்து கொண்டிருக்கிறதுமா. முன்களத்தில் நான் முன்கள பணியாளராக நிற்பேன் அப்படின்னு முதலமைச்சர் சொல்கிறார். இன்னொரு பக்கம் இதுவரைக்கும் எவ்வளவு பேரை மீட்டிருக்கிறீங்க? தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் புகுந்த இடங்கள்லேருந்து மீட்டு அவர்கள் எல்லாம் பத்திரமாக நிவாரண முகாம்களில் வைக்கப்பட்டிருக்கிறார்களா? அது குறித்த விவரங்களை பகிர்ந்துக்கோ. மொத்தமாக சென்னை கார்ப்பரேஷனில் 300 மையங்கள் வச்சுருக்கோம்மா. 300 மையங்கள் தயார் நிலையில் வைத்திருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஆட்கள் கம்மியாக தான் இருக்காங்க. நிவாரண முகாம்கள் 300ல் இது வரைக்கும் 51 பேர் தான் தங்கியிருக்காங்க. ஆட்கள் அதிகமாக வரல. இனிமேல் தான் ஆள் ஒன்றுனா நம்ம கூப்பிட்டு வர்றோம்மா. மொத்தம் 991 மோட்ரு பம்புகள் இருக்குதுமா. 103 படகுகள் தயார் நிலையில் வச்சுருக்கோம். அதே மாதிரி இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சாப்பாடு பொட்டங்கள் 43,550 பொட்டங்கள் சாப்பாடு பொட்டங்கள் கொடுத்துருக்கோம். மருத்துவ முகாமுகள் 100 வச்சுருந்துருக்கோம். அதில் 3,411 பேர் அங்கே பயன்பெற்றிருக்கிறாங்க. SDRF NDRF மொத்தம் 4 டீம் 200 பேர் தயார் நிலையில் இருக்கார்கள். கடந்த ஆண்டு மழை பொழிவின் போது அரசுக்கு மிகப்பெரிய சவாலாக இருந்தது இந்த ஆற்றிலிருந்து போய் தண்ணீர் கலக்கக்கூடிய கடலுடைய அந்த கழிமுக பகுதி என்று சொல்லக்கூடிய இடங்களில் தண்ணீர் ஏறிக்கொண்டு இந்த பக்கம் வந்தது. அதுதான் தண்ணீர் வடிவதற்கு மிக சிரமமாக இருந்தது என்று சொல்லப்பட்டது. இந்த முறை எந்த அளவிற்கு கழிமுகங்கள் தயாராகி இருக்கின்றன, தூர்வாரப்பட்டிருக்கிறது? அப்படியான பிரச்சனைகள் வந்தால் அதை எதிர்கொள்ள எந்த அளவிற்கு அரசு தயாராக இருக்கிறது? இப்படி ஒரு பிரச்சனை வருங்கிறது ஏற்கனவே அரசாங்கத்துக்கு கவனத்தில் இருந்த காரணத்தால் ஏற்கனவே தூர்வாரி இந்த நம்ம மழை பெஞ்சு வர்ற தண்ணி கடலில் போய் சேர்ற அளவுக்கு அந்த வேலையை நாங்கள் பார்த்து வச்சுருக்கோம்மா.
ஒவ்வொரு உயிரும் மதிக்கத்தக்கது. ஒவ்வொரு முறையும் நீங்கள் அந்த உயிர்களை காப்பாற்றதான் அரசு பணியாற்றுகிறது. ஆனால் அதை மீறி இந்த ஆங்காங்கே சில இடங்கள்ல ஏதாவது அசம்பாவிதங்கள் நடந்து விடுகிறது ஒவ்வொரு இந்த மாதிரியான பேரிடர் காலங்கள்ல. இந்த முறை அதனை தவிர்க்க குறிப்பாக ஒரு பக்கம் மெட்ரோ பணி நடக்கிறது, இன்னொரு பக்கம் உட்கட்டமைப்பை நீங்கள் இந்த ட்ரெயின் வாட்டர் ஸ்டாம் எல்லாம் சரி செய்வதற்காக பணிகளும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கிறது. இந்த எந்தெந்த இடங்களில் எல்லாம் அப்படி தாழ்வாக குழி தோண்டப்பட்ட இடங்களில் அதற்கான எச்சரிக்கை பலகைகள்லாம் எந்த அளவிற்கு வைக்கப்பட்டிருக்கிறது, அரசு எந்த அளவிற்கு அதற்கான முயற்சிகள் எல்லாம் எடுத்திருக்கிறது? ஏற்கனவே மெட்ரோ பணி நடக்கிற இடத்துல புறாமே போர்டு எச்சரிக்கை பலகை வைக்கப்பட்டிருக்கிறது. அதையும் சரியாக இருக்கிறதா இல்லையா என்பதையும் நான் பார்க்க சொல்லியிருக்கோம். இன்றைக்கு காலையில் முதலமைச்சர் அவர்கள் எல்லா பகுதியும் சுற்றி வந்திருக்கிறார்கள். முதலமைச்சர் அவர்கள் மழை பெய்து கொண்டிருக்கும் பொழுதே எல்லா பகுதியும் சுற்றி வந்திருக்கிறார்கள். ஆகவே அரசாங்கத்துடைய கவனத்துக்கு வருவதெல்லாம் முதலமைச்சர் அவர்கள் உள்வாங்கி கொண்டு வேண்டிய வேலைகளை செய்கிறார்கள். சென்னையில் மொத்தம் 15 மண்டலங்கள் இருக்கிறது. 15 மண்டலங்களுக்கு 15 IAS ஆஃபீஸர்கள் நேரடியாக கண்காணிப்பில் நாங்கள் இருக்க சொல்லி போட்டிருக்கிறோம். சென்னையில் பார்ப்போம் என்று சொன்னால் தன்னார்வலர்கள் 13,500 பேர் தன்னார்வலர்கள் பொதுமக்களிலிருந்து தேர்வு செய்யப்பட்டு தன்னார்வலர்கள் 13,500 பேர் இருக்கிறார்கள். ஆகவே எல்லா வகையிலும் அரசு தயார் நிலையில் இருக்கிறது. முதலமைச்சர் ஒவ்வொரு நிமிஷமும் எங்களை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். தகுந்த முன்னேற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறோம். நீராதாரங்கள் குறிப்பாக செம்பரம்பாக்கம் மற்றும் வீராணம், புழல் ஏரிகளுடைய நீராதாரங்கள் எந்த அளவிற்கு நிரம்பி இருக்கின்றன? ஏன் இது மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது இருக்கிறது என்றால், எதிர்பார்த்ததை விட அதிக மழை பொழிந்து கொண்டிருக்கிறது குறுகிய நேரத்தில். இன்னொரு பக்கம் வடகிழக்கு பருவமழை தொடங்கிய முதல் மழையிலேயே அதிக மழை பொழிவு அப்படிங்கும்போது நீராதாரங்கள் நிரம்பிவிட்டால் அடுத்தடுத்த மழை பொழிவுகளுக்கு எப்படி அரசு தயாராகி இருக்கிறது? இல்லைம்மா, இந்த நீர் ஆதாரங்களை பொறுத்தளவு, சென்னைக்கு வர்ற நீர் ஆதாரங்களை பொறுத்தளவிற்கு இப்போ நம்ம குறைவாக தான் இருக்குது. இன்னும் நம்ம தண்ணி வாங்க முடியும். உதாரணம் பார்த்தீங்கன்னா பூண்டியில் பார்த்தீங்கன்னா கொள்ளளவு 3231 மில்லியன் கன அடி இருக்கிறது. பார்த்திங்கன்னா 327 கன அடி தான் இருக்குது. ஆக நமக்கு தண்ணீர் உள்ளே வரலாம். செங்குன்றம் வரலாம். செம்பரம்பாக்கத்தில் தண்ணி அளவு நம்ம கம்மியாக இருக்கிறது. நமக்கு மழை தேவை இருக்கிறது. அந்த மழையை நாம் சரியாக பயன்படுத்தி கொண்டு குடிநீர் பிரச்சனையை தீர்க்க வேண்டும். அரசாங்கத்தை பொறுத்தளவிற்கு நம்ம முதலமைச்சர் அவர்கள் தண்ணீர் அணைகள் நிரம்புகிற நேரத்தில் அது எவ்வளவு நிரம்புகிறது என்று கணக்கு பார்த்து எவ்வளவு தண்ணீர் உள்ளே வருகிறது என்பதை கணக்கு பார்த்து அதை வெளியேற்ற வேண்டும் என்று எங்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். தற்பொழுது வெளியேற்ற வேண்டிய சூழ்நிலை இல்லை. தண்ணீர் எல்லா அணைகளுக்கும் தண்ணீர் தேவை இருக்கிறது. ஒரு பக்கம் விலைவாசியை கட்டுக்குள் வைக்க வேண்டிய கட்டாயம், இன்னொரு பக்கம் அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்கிறதா அப்படிங்கிறது. நேற்றைக்கு ரெட் அலர்ட் என்று சொல்லப்பட்டிருந்தது வானிலை ஆய்வு மையத்துடைய தகவல்களின்படி. ஆனால் பெரிய அளவில் மழை இல்லை. மாலை தான் மழை தொடங்கியது. அதனால் இன்றைக்கு ஆவின் பால் போன்றவை இயல்பாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் காலையில் இருந்திருக்கலாம். ஆனால் மதியத்திற்கு பிறகும் அது இயல்பாக கிடைக்கக்கூடிய சூழல் இருக்கிறதா? இன்றைய மழை வெள்ளத்தினால் நாளைக்கு அது எந்த அளவிற்கு கிடைக்கும்? அத்தியாவசிய பொருட்கள் தட்டுப்பாடு வராமல் இருக்க அரசு என்ன முயற்சி எடுத்திருக்கிறது? அத்தியாவசிய பொருளை பொறுத்தவரைக்கும் குறிப்பாக போன வட்டம் நமக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் என்னென்னா, இந்த பால் குழந்தைகளுக்கு பால் பவுடர், இதை போன வட்டம் நமக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சது. ஆகவே பாலும் ஆவினிலிருந்து பால் கிடைப்பதற்கு வேண்டிய வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல் ஒரு பகுதியிலும் பால் பவுடர்கள் நாங்கள் ஸ்டாக் செய்து வைத்திருக்கிறோம். தேவை இருக்கிற பகுதிக்கு அது கொடுப்பதற்கும் பொதுமக்களுக்கு விநியோகம் செய்வதற்கு ஆவினிலிருந்து உடனடியாக அந்தந்த நேரத்தில் எப்பொழுதும் போல விநியோகம் செய்வதற்கு வேண்டிய அந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கிறோம்.
சென்னையை பொறுத்த வரைக்கும் சென்னை வெளியிலிருந்து வெளி மாவட்டங்களிலிருந்தோ அல்லது சென்னையுடைய வெளிப்பகுதிகளிலிருந்து உள்ளே வரக்கூடியவர்களுக்கான சுரங்கப்பாதைகள் தொடங்கி சென்னையுடைய மைய பகுதியில் இயங்கக்கூடிய துரைசாமி அந்த சப்வே வரைக்கும் 5 தரைப்பாலங்கள் அந்த பகுதிகளெல்லாம் மூடப்பட்டிருக்கிறதா அரசு அறிவிச்சிருக்கிறீங்க. அது எப்ப சரி செய்யப்படும்? தொடர்ந்து மழை இருந்தால் அதற்கு மாற்று ஏற்பாடுகள் என்ன செய்யப்படுகிறது? இப்ப பெரும்பாலும் பாத்தீங்கன்னா சென்னையுடைய மெயின் ரோடு பிரதான சாலைகள்ல தண்ணீர் தேங்க, ஆனால் நீங்கள் கோடம்பாக்கம், KK நகர் மற்றும் டி நகர், நுங்கம்பாக்கம் வரைக்கும் பாத்தீங்கன்னா உள்ளர இருக்கக்கூடிய அவென்யூகள், சாலைகளுடைய இருக்கக்கூடிய கிளை தெருக்கள்ல தண்ணீர்கள் இருக்கிறது. அதை சரி செய்ய அரசு எடுத்திருக்கக்கூடிய முயற்சிகள் என்ன? அதை மாநகராட்சியின் கவனத்திற்கு நீங்களும் கொண்டு சென்றிருக்கிறீர்கள், நாங்களும் கொண்டு சென்றிருக்கிறோம். அதை மோட்ரு மூலமாக, பம்ப் செட் மூலமாக தண்ணியை வெளியேற்றக்கூடிய அந்த வேலையை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். சொல்லுங்க சார், சொல்லுங்க. அதை பண்ணிடுறோமா? இது மூடி இருக்கிறோமா? சுரங்கப்பாதைகள் 5 சுரங்கப்பாதைகள் சென்னையுடைய பிரதான பகுதிகளில் மூடப்பட்டிருக்கிறது. அரசு கொடுத்திருக்கக்கூடிய தகவல் சுரங்கப்பாதையிலமா மொத்தம் மூடப்பட்டிருக்கும். அதை மோட்ரு மூலமாக தண்ணியை வெளியேற்றிருக்க வேண்டிய வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அது வரைக்கும் நம்ம நிறுத்தி வச்சுருக்கோம்மா. அது வரைக்கும் டிராஃபிக் நிறுத்தி வச்சுருக்கோம். அந்த வேலையை கார்பரேஷன் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த ஆண்டு ஒரு புதியதாக நீங்கள் வழக்கமா திட்டமிட்டு இருக்கீங்க 1 மாசமா. ஆனால் அதில் மிக முக்கியமாக நேற்றைக்கு எழுந்த ஒரு பிரச்சனை, 4 சக்கர வாகனம் கார் வைத்திருப்பவர்கள் பெரும்பாலும் இந்த வேளச்சேரி போன்ற தாழ்வான பகுதிகளில் கடந்த ஆண்டுகளில் எல்லாம் கார்கள் சேதமானதனுடைய அடிப்படையில் இந்த ஆண்டு மேம்பாலங்களில் கார்களை நிறுத்தினாங்க. முதல்ல அரசு அதற்கு அங்கே நிறுத்தக்கூடாது என்று அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும், அதற்கு அபராதம் எல்லாம் விதிக்கப்படும் சொல்லப்பட்டது. மாலைக்கு பிறகு அந்த அபராதமும் தளர்த்தி கொள்ளப்பட்டது. ஆனால் வரும் காலங்களில் பேரிடர் மீட்பு துறையுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய உங்களுக்கு இதற்கும் திட்டமிடல் அப்படிங்கிற ஒரு இடத்தை நோக்கி நகர்கிறீர்கள். அந்த திட்டமிடல் எப்படியான ஒன்றாக செய்ய போகிறீர்கள்? இந்த வட்டம் பூரா பாலத்தில் பூரா சைடில் பூரா எல்லோரும் வண்டியை நிறுத்திட்டாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா டிராஃபிக் இடைஞ்சலாகும் அப்படிங்கிற மாதிரி அரசாங்கத்தோட கவனத்துக்கு வந்த நேரத்தில் அது ஃபைன் போட்டு அந்த வண்டியில் பூரா எடுக்கலாம்னு நினச்சோம். ஆனால் எடுத்தால் கீழே நிப்பாட்டினா அந்த வண்டிகளுக்கு பாதகம் வரும்னு அதை தெரிஞ்சுக்கிட்டு இப்போ அதை நிறுத்தி வச்சுருக்கோம். அடுத்த மலைக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் காலி இடங்கள், எந்தெந்த இடம் காலி இடங்கள் இருக்கிறது, அந்த காலி இடங்களில் கொண்டு இந்த வண்டியை நிறுத்துறதுக்கு வேண்டிய அந்த பணியை செய்கிறதுக்கு வேண்டிய வேலையை செய்கிறோம். காலி இடங்களை கண்டறிய சொல்லி கார்பரேஷனுக்கு நாங்கள் அறிவுறுத்தி இருக்கிறோம். முகாம்களில் இருக்கக்கூடியவர்களுக்கு கம்யூனிட்டி கிச்சன் மூலமாக பல்வேறு இடங்களில் நீங்கள் உணவு ஏற்பாடுகள் செய்கிறதாக தகவல்கள் வருகின்றன. ஆனால் அனைவருக்குமான உணவு தயாராவது அப்படிங்கிறதற்கான அரசு எடுத்திருக்கக்கூடிய முயற்சிகள், ஏன்னா பெரும்பாலும் சாலைகளில் எங்கும் கடைகள் இல்லை, ஹோட்டல்கள் கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதற்கு எடுக்கப்பட்டிருக்கிற முயற்சிகள் என்ன? போன வட்டம் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கிச்சன் வச்சு ஒரு இடத்துல சமையல் பண்ணி எல்லா இடத்துக்கும் கொடுத்து விட்டோம். இந்த வட்டம் அப்படி இல்லை. எங்கெங்கே நமக்கு அந்த மையங்கள் இருக்கிறதோ அந்த மையங்களுக்கு பக்கத்திலே சமையல் பண்ண சொல்லி அந்தந்த பகுதிகளுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதனால் அந்த யாருக்கும் சாப்பாடு இல்லைன்னு சொல்லாத அளவிற்கு எல்லாருக்கும் சாப்பாடு கிடைக்கக்கூடிய அளவிற்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அதைத்தான் முக்கியமாக சொல்லுங்க. சாப்பாடு, தங்கும் வசதி, இந்த 2 காரியங்களை செய்ய வேண்டும் என்று மாண்பு முதலமைச்சர் எங்களுக்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். பேருந்து இயக்கங்கள், பொது பேருந்துகளுடைய இயக்கம் எந்த அளவிற்கு இருக்கிறது? தனியார் வாகனங்களுடைய செயல்பாடுகள் குறைந்திருக்கிறது, ஆட்டோ போன்றவைகளும் குறைந்திருக்கிறது. அப்ப பேருந்தை மட்டுமே பொதுமக்கள் நம்பக்கூடிய ஒரு சூழல்ல பேருந்துகளுடைய இயக்கம் மற்றும் மெட்ரோ ரயில்களுடைய இயக்கத்திற்கெல்லாம் எந்த அளவிற்கு அரசு முயற்சிகள் எடுத்திருக்கின்றன?
மெட்ரோ ரயில் அதிகப்படியாக மெட்ரோ ரயிலும் பறக்கும் ரயிலும் அதிகப்படியாக ஓட்ட வேண்டும் என்று சொல்லி மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வேண்டுகோள் விடுத்தார்கள். அதன்படி அந்த 2 ரயில்களும் அதிகப்படியாக ஓட்டுகிறார்கள். சென்னையில் மக்கள் போக்குவரத்திற்கு வசதியாக இந்த அரசினுடைய போக்குவரத்து பஸ் இல்லை என்று சொன்னால் அவர்களுக்கு ஒரு வழி இல்லை. அது இயங்கிக் கொண்டிருக்கிறது. மழை அதிகமாகிற நேரத்தில் என்ன செய்யலாம், நிறுத்தலாமா, என்ன பண்ணலாம் என்று அப்பொழுது நாங்கள் அந்த முடிவெடுப்போம். மின்சாரங்கள் பெரும்பாலான இடங்களில் இல்லை, மையப்பகுதிகளில், சென்னையுடைய மையப்பகுதிகளில் இருக்கிறது. இன்னும் உள் மாவட்டங்களிலெல்லாம் 2 நாட்களாக மின்சாரம் இல்லை என்ற மாதிரியான தகவல்கள் வந்திருக்கின்றன. நமது செய்தியாளர்கள் கொடுக்கக்கூடிய கள தகவல்கள் அப்படியானதாக இருக்கிறது. மின்சாரத்துறை எப்படி இயங்கிக் கொண்டிருக்கிறது, அதாவது மின்சாரம் இணைப்பு எந்தெந்த இடங்களிலெல்லாம் துண்டிக்கப்பட்டிருக்கிறது, அது எத்தனை நாட்களில் அல்லது எத்தனை மணி நேரத்தில் சரியாகும் என்ற ஏதாவது திட்டமிடல் இருக்கிறதா? மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அன்றைக்கு கூட்டம் நடத்தி ஆய்வு கூட்டம் நடத்திய நேரத்திலேயே எங்களுக்கு என்ன அறிவுரை சொல்லியிருக்கார் என்று சொன்னால், மின்சாரம் எந்த காரணம் கொண்டும் தடைபடக்கூடாது என்று சொல்லியிருக்கார்கள். அந்த அடிப்படையில் மின்சாரத்துறை வேலை செய்து கொண்டிருக்கிறது. குறிப்பிட்ட காலத்திற்குள்ளாக அது 1 மணி நேரம் 2 மணி நேரத்தில் முடிவதாக இருந்தாலும் சரி, அரை நாளில் முடிவதாக இருந்தாலும் சரி, அதை உடனடியாக முடிப்பதற்கு வேண்டிய அந்த பணிகளை மின்சார வாரியம் செய்து கொண்டிருக்கிறது. இப்போது கூட நீங்க ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த ட்ரோன்கள் மூலமாக தாழ்வான பகுதிகள், தண்ணீர் தேங்கியுள்ள பகுதிகள், மக்களுடைய இயல்பு நிலை எப்படி இருக்குன்னு பார்க்கிறதற்கான அது என்ன திட்டமிட்டு இருக்கிறீங்க, அது அதன் மூலமாக எப்படி மீட்பு பணிகள் நடைபெற இருக்கிறது? ட்ரோன் மூலமாக போன வட்டம் பார்த்திங்கன்னா ஹெலிகாப்டர் வந்து நம்ம சாப்பாடு நம்ம விநியோகம் பண்ணும்போது அது கீழே போடும்போது சாப்பாடுலாம் செதறி போடுது. அப்படி இல்லாமல் ட்ரோன் மூலமாக கொடுத்தா அது பொதுமக்கள் கையிலே கிடைக்க முடியும் அப்படின்னு எங்களுக்கு வந்த தகவல் அடிப்படையில் ஒரு ட்ரோன் ஒரு நேரத்தில் எவ்வளவு லோடு கொண்டு போக முடியும் அப்படின்னு கேட்டிருக்கோம். ஒரு ட்ரோன் வந்து ஒரு நேரத்தில் 10 கிலோலேருந்து 15 கிலோ தான் கொண்டு போக முடியும்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா எத்தனை ட்ரோன் அப்படி இருக்குது? அந்த ட்ரோன் வந்து ஒரு 200 மீட்ரு 300 மீட்ரு போயிட்டு வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுங்கிறதுலாம் ஒரு கணக்கெடுத்து பார்த்துட்ருக்காங்க. அது ஆய்வு பண்ணி சரியாக வந்தால் அதன் மேலே நடவடிக்கை எடுத்து ட்ரோன் மூலமாக அந்த சாப்பாடு விநியோகம், மருந்து விநியோகம், பால் போன்ற விநியோகங்கள்லாம் அந்த ட்ரோன் மூலமாக ரொம்ப கனமில்லாத பொருள்களை ட்ரோன் மூலமாக கொடுக்க முடியுமா என்று நாங்கள் யோசிக்கிறோம். மரங்கள் விழுந்தால் உடனடியாக மாநகராட்சி அந்த பகுதியில் இன்னைக்கு காலையில் கூட காட்சிகளை பார்த்தோம். மரங்கள் விழுந்த இடங்களிலெல்லாம் மாநகராட்சி ஊழியர்கள், அந்த மர அறுவை தொழிலாளர்கள் சேர்ந்து அதனை அப்புறப்படுத்தி கொண்டிருந்தார்கள். ஆனால் ஒரு மிகப்பெரிய நீண்ட கேள்வி இருக்கிறது. ஒரு பக்கம் நாம ஒரு காலநிலை மாற்றம், அவசர நிலையை நோக்கி போறோம், மரங்களுடைய எண்ணிக்கை குறைவாக இருக்கிறது. அதுவும் சென்னை மாதிரியான பெருநகரங்கள், ஒரு நீண்ட வரலாறு கொண்ட நகரங்கள்ல இருக்கக்கூடிய மரங்கள்லாம் பழமையான நீண்டாண்டுகள் கொண்ட மரங்கள், அதனை பாதுகாக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. நாம இதை விழுந்தா அறுக்கிறது, அதை அப்புறப்படுத்துதல் என்ற இடத்திலிருந்து யோசித்துக் கொண்டிருக்கிறோம். அதனை பாதுகாத்து அந்த மரங்களை அதற்கான பக்கபலங்களை செய்ய தொழில்நுட்பங்கள் எல்லாம் மேலை நாடுகளில் பயன்படுத்துகிறார்கள். அப்படியான ஒன்றை குறித்து அரசு ஆலோசனை நடத்தி இருக்கிறதா? அப்படி ஒரு ஆலோசனை இருந்தால் அரசு அதை பரிசீலிக்குமா? இந்த ட்ரோன் மூலமான சாப்பாடுகள்னு நீங்க குறிப்பிட்டீங்க இல்லையா, அது எப்பொழுது நடைமுறைக்கு வரப்போகுது? இது ஒரு புதிய திட்டம். மற்ற நாடுகளை மெடிக்கலுக்காக இதை பயன்படுத்தி இருக்கிறார்கள். நீங்கள் உணவுக்காக இப்போது பயன்படுத்துறது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான வரவேற்கக்கூடிய முயற்சி. அது எந்த அளவிற்கு, அதை எப்படி அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்த்த போறீங்க? என்ன முதல் கட்டமா எந்தெந்த பகுதிகளுக்கு அது செய்வதற்கு திட்டமிட்டிருக்கீங்க? இல்லைம்மா, இப்போ தான் அந்த ட்ரோன் கம்பெனிலாம் கூப்பிட்டு பேசியிருக்கோம். எத்தனை கம்பெனி இருக்குது, அது ஒரு கம்பெனிட்டு இருக்கிற ட்ரோனும் எவ்வளவு வெயிட் தாங்கும், என்ன கொண்டு போக முடியும்னு பார்க்க. முதல்ல சாப்பாடுங்கிறத தாண்டி பிஸ்கட்டு,
பால் பவுடர் இப்படிப்பட்ட எது லேசான காரியம் இருக்கோ அந்த இதை கொண்டு போக முடியுமா, அப்புறம் எவ்வளோ கொண்டு போக முடியுமெல்லாம் இன்றைக்கி ஒரு அதிகாரிகள் அதை உட்காந்து ஆலோசனை பண்ணுறாங்க. அது சரியாக இருக்கும் பட்சத்தில் முதலமைச்சருடைய உத்தரவை பெற்று அதுக்கு வேண்டிய நடவடிக்கை எடுப்போம். வழக்கமா கடந்த ஆண்டு மழையோட அந்த பகுதிகளில் எங்கெங்கெல்லாம் நீர்த்தேக்கம் இருந்தது? இப்போ உதாரணத்திற்கு பார்த்தீங்கன்னா 2015 முடிச்சூர் நமக்கு வந்து ஒரு பெரிய பாடம் கற்றுக் கொடுத்தது. அப்புறம் முடிச்சூர்ல நீங்க ட்ரெயின் வாட்டர் ஸ்டாம் எல்லாம் ரெடி பண்றீங்க. இப்ப கடந்த ஆண்டு வேளச்சேரி எப்போதுமே நீரில் மூழ்கக்கூடிய ஒரு பகுதி, அந்த பகுதிகளுக்கான முயற்சிகள் இப்படி கடந்த ஆண்டோட ஒப்பிட்டு எந்தெந்த பகுதிகளெல்லாம் இப்போது சரி செஞ்சிருக்கிறீங்க, எந்த பகுதிகள் இந்த முறை அடையாளம் கண்டிருக்கீங்க, இந்த பகுதிகளிலும் இப்போது தண்ணீர் தேங்குகிறது அப்படின்னு எதுவும் அடையாளம் காணப்பட்டு ஏதாவது அதற்கான வரைவுகள் எதுவும் இருக்கிறா? இல்லைம்மா, மாநகராட்சி அதுக்கு வேண்டிய பணிகளை செய்து கொண்டிருக்கிறது. போன தடவை எந்தெந்த பகுதியில் தண்ணீர் நின்றதோ அந்த பகுதிகளெலாம் முன்னுரிமை கொடுத்து அந்த பகுதியில் இருக்கிற தண்ணீரை வெளியேற்றக்கூடிய அந்த பணியை மாநகராட்சி நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறது. மாநகராட்சி அமைச்சர்கள், சென்னையை சேர்ந்த 2 அமைச்சர்கள் எல்லோரும் அந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். மெட்ரோ பகுதிகளில் வந்து எவ்வளவு சவாலா இருக்கு? நீங்க பாத்தீங்கன்னா பிரதான சாலைகளே 6 மாதிரி தான் காட்சி அளிக்குது. இன்னும் நாளைக்கு வரைக்கும் மழை தொடரும் அப்படிங்கும். ரெட் அலர்ட்டுங்கும் போது இன்னும் அதிதீவிர குறைந்த காலகட்டத்தில் அதிக அளவிலான சென்டிமீட்டர் மழை பொழிவுகள்லாம் எதிர்பார்த்தோம் என்றால் அப்ப சாலைகளுடைய நீர் வடிவதற்கிறது ஒரு பெரிய சவால். அதற்கு என்ன மாதிரி திட்டம் யோசித்திருக்கிறீர்கள்? இந்த படகெல்லாம் இந்த ஆண்டு புதியதாக வாங்கப்பட்டதாகலாம் தகவல்கள் வந்திருக்கிறது. எவ்வளவு படகுகள் வாங்கப்பட்டிருக்கிறது? படகுகள் வந்து வாங்கி தோட்டம் மோட்ரு படகுகளும் வச்சுருக்கோம், சாதா படகுகளும் வச்சுருக்கோம். மொத்தம் சென்னையில் மட்டும் பார்த்திங்கன்னா நம்ம எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே நாங்கள் வச்சுருக்கோம். இது பார்த்திங்கன்னா சென்னையில் 103 படகுகள் தயார் நிலையில் வச்சுருக்கோம். சென்னையில் மட்டும் 103 படகுகள் தயார் நிலையில் வச்சுருக்கோம். வேண்டிய முன்னேற்பாடுகள் எல்லாமே ரெடியாக வச்சுருக்கோம். இவ்வளவு நேரம் இந்த மிக முக்கியமான ஒரு நாளில் உங்களுடைய கடும் பணிகளுக்கும் ஆலோசனை கூட்டங்களுக்கும் நடுவே நியூஸ் 7 தமிழுக்காக பிரத்யேகமாக அரசு எடுத்திருக்கக்கூடிய பேரிடர் மீட்புத்துறை எடுத்திருக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தையும் வந்து பகிர்ந்து கொண்டு மக்களுக்கு அதற்கான அரசு துணை நிற்கிறது என்பதை சுட்டி காண்பித்ததற்கு மிக்க நன்றி சார். வணக்கம்மா. வணக்கம்.